வணக்கம். தமது அதிகாரத்தில் உள்ள மாநிலங்களில் எப்போது மாநில தேர்தலை நடத்துவது என முடிவு செய்ய பாஸ் கட்சிக்கு உரிமை உள்ளது. எனினும் தனியே தேர்தல் நடத்துவது அதிக செலவினையை ஏற்படுத்தும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கிறார். கெடா, கிளாந்தான், தெலங்கானா ஆகிய மாநிலங்களில் பாஸ் ஆட்சி செய்யும் நிலையில் அம்மாநிலங்களில் எப்போது பொது தேர்தலை நடத்துவது சிறந்தது என்பதை பாஸ் கட்சியை முடிவு செய்யும் என அக்கட்சியின் தலைவர் அப்துல் அடி அவாங் கூறியிருந்தார். மேலும் பாஸ் முடிவு செய்யும் தேதியை பக்கத்தான் அரபான் கூட்டணி வேண்டுமென்றால் பின்பற்றட்டும் என அவர் குறிப்பிட்டிருந்தார். இவ்வேளையில் பக்கத்தான் கூட்டணியின் வசமுள்ள நகரி சம்பிலான், ஸ்லாங்கோர், பினாங்கு ஆகிய மாநிலங்களில் மே அல்லது ஜூனில் தேர்தலை நடத்த அக்கூட்டணி திட்டமிட்டுள்ளது. இதனிடையே அந்த 6 மாநிலங்களில் தேர்தலை நடத்த 45 கோடி ரிங்கிட் செலவாகும் என்பதால் அந்த மாநிலங்கள் ஒரு சேர தேர்தலை நடத்துவது தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் முடிவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் நிதி வழங்குவதை மக்களுக்கு செய்யும் ஒரு தொண்டாக கருத முடியாது. அது ஒரு ஊழல் செயலாகும் என கூறியிருக்கின்றார் பினாங்கு துணை முதலமைச்சர் டாக்டர் பி ராமசாமி. 15வது பொது தேர்தலுக்கு முன்னதாக வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தது கையூட்டு அல்ல, அது ஒரு தொண்டு என பாஸ் கட்சியின் தலைவர் தஞ்சை அப்துல் அடி அவாங் கூறியிருந்தார். அதையடுத்து அந்த விஷயத்தில் எது தொண்டு எது ஊழல் என வித்தியாசப்படுத்த முடியாத நிலையில் பாஸ் இருக்கிறதா என ராமசாமி கேள்வி எழுப்பியிருக்கின்றார். தொண்டாக பணத்தையோ பொருளையோ கொடுத்து உதவுவதற்கும் தேர்தல் நிதிக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. கட்சி தவறேதும் செய்யவில்லை என நம்ப வைக்க அக்கட்சியின் தலைமைத்துவம் முற்படலாம். ஆனால் ஹடியின் கூட்டினை பிறர் கடுமையாக குறை கூறியிருப்பதோடு ஊழலில் ஈடுபட்டிருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே இவ்விவகாரத்தில் அடி உட்பட பாஸ் கட்சியின் தலைவர்கள் ஊழலில் ஈடுபட்டுள்ளார்களா இல்லையா என்பதை நீதிமன்றமே முடிவு செய்யும் என ராமசாமி குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டின் பொருளாதாரத்தின் மீது மக்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை எப்போதும் இல்லாத அளவிற்கு வெகுவாக குறைந்திருப்பதாக அனைத்துலக ஆய்வு ஒன்றில் தெரிய வந்திருக்கிறது. எடல்மன் எனப்படும் அனைத்துலக தொடர்பு நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வில் 35 விழுக்காட்டு மலேசியர்கள் மட்டுமே 5 ஆண்டுகளில் தங்களின் பொருளாதார நிலை மேம்படும் என தாங்களும் தங்களது குடும்பத்தினரும் நம்புவதாக குறிப்பிட்டுள்ளனர். கடந்த வாரம் நடைபெற்ற உலக பொருளாதார மாநாட்டில் முன்வைக்கப்பட்ட அந்த ஆய்வில் நாட்டின் பொருளாதாரத்தின் மீது மலேசியர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை 2022க்கு பிறகு 20 விழுக்காடு குறைந்திருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்த விழுக்காடு இதுவரை இல்லாத அளவிற்கு மக்கள் வைத்திருக்கும் குறைவான நம்பிக்கையை காட்டியுள்ளது. இதனிடையே சீன பெருநாள் கொண்டாட்டத்தின் போது நாட்டின் பொருளாதாரத்தையும் மக்களின் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்துவது தமது தலைமையிலான அரசாங்கத்தின் கீழ் அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியிருந்தார். அதோடு நாட்டின் எதிர்கால பாதையை சீரமைக்கும் மலேசிய மடானி எனும் புதிய நடவடிக்கை திட்டத்தையும் அவர் அறிமுகப்படுத்தி இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மாப் துடைப்பத்தை கொண்டு உணவை சூடாக்க பயன்படுத்தப்படும் மைக்ரோவேவ் அவனை தனது கடை பணியாளர் ஒருவர் தூய்மைப்படுத்திய புகைப்படங்கள் சமூக வலைதளத்தில் வைரலாகியதைத் தொடர்ந்து 7-Eleven நிறுவனம் மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருக்கிறது. தங்களது நிலையங்களில் கடைபிடிக்கப்படும் உயர்தர தூய்மையை அந்த நடவடிக்கை பிரதிபலிக்கவில்லை என அந்த நிறுவனம் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறது. சம்பந்தப்பட்ட அந்த பணியாளருக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதோடு இனிமேல் இப்படி ஒரு சம்பவம் நடைபெறாமல் இருப்பதை 24 மணி நேரமும் செயல்படும் தங்களது நிறுவனம் உறுதிப்படுத்தும் எனவும் 7-Eleven குறிப்பிட்டிருக்கிறது. முன்னதாக சமூக வலைதளத்தில் அதிகம் வைரலாகிய அந்த சம்பவம் கோலாலம்பூரில் உள்ள கம்போங் அத்தாப்பில் உள்ள 7-Eleven கடையில் நிகழ்ந்திருக்கிறது. இவ்வேளையில் அந்த கடை பணியாளரின் செயல் அருவருக்கத்தக்கது எனவும் இதுபோன்ற செயல்களை அனுமதிக்கவே கூடாது எனவும் வலைதளவாசிகள் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தியிருந்தனர். உலகின் 500 கோடிக்கும் அதிகமான மக்கள் உணவில் காணப்படும் டிரான்ஸ்ஃபேட் எனப்படும் கெட்ட கொழுப்பின் அபாயத்திற்கு ஆளாகியிருப்பதாக WHO உலக சுகாதார அமைப்பு எச்சரித்திருக்கின்றது. இந்த கெட்ட கொழுப்பு பெரும்பாலும் பொட்டலமிட்ட உணவு, அவனில் பேக் செய்யப்படும் உணவு, சமையல் எண்ணெய் ஆகியவற்றில் அதிகம் காணப்படுகிறது. இந்த கொடிய கொழுப்பினால் ஆண்டுக்கு 5 லட்சம் பேர் இருதய பாதிப்பினால் உயிரிழந்திருப்பதாகவும் WHO குறிப்பிட்டுள்ளது. அதோடு உணவு தயாரிப்பிலேயே இந்த வகை கெட்ட கொழுப்பு உருவாகுவதால் தயாரிப்பு முறையிலேயே உலக நாடுகள் அதை தடுக்கும் முயற்சிகளை எடுக்க வேண்டும்.
சுகாதார முறையில் பாதிப்பு ஏற்பட்டு அதற்கு சிகிச்சை அளிப்பது அதிக செலவையை உட்படுத்தும் என WHO உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. கெட்ட கொழுப்பினால் மோசமான உடல் சுகாதார பாதிப்பை அதிகம் எதிர்நோக்கியிருக்கும் நாடாக எகிப்து, பாகிஸ்தான், தென்கொரியா முதலிய நாடுகள் விளங்குவதாக அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. நாளை புதன்கிழமை ஜோஹோரிலும் பஹாங்கிலும் சில பகுதிகளில் வெள்ளம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக நீர்ப்பாசன வடிகால் துறையின் வெள்ள கணிப்பு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஜோஹோரில் ஜோஹோர் பாரு, கம்போங் கங்கார், சுங்கை தீரம் பகுதியிலும், பஹாங்கில் ரோம்பினில் உள்ள ஃபெல்டாஸ் லஞ்சார், கம்போங் தனம், கம்போங் ரேகோ பாரு மற்றும் அதன் சுற்று பகுதிகளிலும் வெள்ளம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கணிக்கப்பட்ட நேரத்தை காட்டிலும் முன்கூட்டியே அல்லது தாமதமாக கூட வெள்ளம் ஏற்படலாம். எனவே இந்த எச்சரிக்கையை அடுத்து பாதிக்கப்படும் மக்கள் முன்கூட்டியே பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். காலியான 500க்கும் அதிகமான எரிவாயு கலன்களை ஏற்றிச் சென்ற ட்ரேலர் லாரி ஒன்று ஜலான் பஹாவ் ரொம்பின் சாலையின் 17வது கிலோமீட்டரில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. அந்த சம்பவத்தில் 45 வயது ஓட்டுநர் லாரி முன்புற பகுதியில் சிக்கிக்கொண்ட வேளை எரிவாயு கலன்கள் சாலையில் விழுந்து சிதறின. தொடக்க விசாரணையில் கட்டுப்பாட்டை இழந்த ட்ரெய்லர் எதிர் சாலையில் புகுந்து சாலையோர தடுப்பை மோதி கவிழ்ந்ததாக ஜம்பூல் மாவட்ட போலீஸ் தலைவர் ஹூ சாங் ஹோக் தெரிவித்திருக்கிறார். பெருத்த வயிறு கொண்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தனது காரில் இருந்து வெளியேற கஷ்டப்படும் காணொலி வைரலாகி பருமனான அவரது உடல் எடை சமூக வலைதளத்தில் பேசும் பொருளாகியுள்ளது. உடல் பருமனாக இருக்கும் அந்த போலீஸ் அதிகாரியால் திருடனை ஓடிப்பிடிக்க முடியுமா? அந்த போலீஸ் அதிகாரி காரில் இருந்து வெளியேறுவதற்கு முன்பே திருடன் தப்பித்து ஓடிவிடுவான் என பலரும் கிண்டலாக பேசியுள்ளனர். இவ்வேளையில் போலீஸ் அதிகாரியின் அந்த உடல் எடை குறித்து சிலர் வேதனையை வெளிப்படுத்தி இருக்கும் நிலையில், ஓய்வு பெறும் வரையில் ஒரு போலீஸ் அதிகாரியின் உடல் கட்டுக்கோப்புடன் இருந்து சமூகத்திற்கு அவர் ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். இவ்வேளையில் சம்பந்தப்பட்ட காணொலியில் லான்ஸ் கார்பரல் பதவி கொண்ட அந்த போலீஸ் அதிகாரி தனது ரோந்து காரில் இருந்து வெளியேறி இளைஞர் ஒருவருக்கு சாலை பாதுகாப்பு குறித்து அறிவுரை கூறுவதை காண முடிகிறது. அவ்வப்போது பொதுவில் சில விலங்குகளின் நடமாட்டம் மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி வரும் நிலையில் சாலையில் 3 குதிரைகள் சுற்றித் திரிந்த காட்சி அதிர்ச்சியையே ஏற்படுத்தியிருக்கின்றது. இத்தகைய அரிய காட்சியை கோலாலம்பூர் புக்கிட் அம்பாங்கில் காண முடிந்த வேளை கேட்பாரற்று சாலையில் அந்த குதிரைகள் திரிந்ததைக் கண்டு சம்பந்தப்பட்ட அந்த பிராணிகளின் உரிமையாளரை சமூக வலைதளவாசிகள் கடுமையாக விமர்சித்துள்ளனர். அந்த 2 குதிரைகளில் ஒன்று மிக சோர்வான நிலையில் சாலை தடுப்பின் ஓரத்தில் படுத்து கிடந்ததைக் கண்டு இதை கவனிக்காத அவற்றின் உரிமையாளர் எங்கே சென்றார்? அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலைதளவாசிகள் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இவ்வேளையில் அந்த குதிரைகள் போலீஸ் படையின் குதிரை பிரிவினரால் காப்பாற்றியிருக்கப்படுவதாக நம்பப்படுகிறது. மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் வேதகுமாரி வெங்கடேசன்.